සියල්ලෙන්නේ ඔබ මා වෙත එන්න මම ඔබට සැනසීම දෙන්න මේ කියලා වාසය පැවසුවා. இன்று மக்கள் அநேக விதமான வேதனைகளோடும் பாடுகளோடும் இந்த தேசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். අද බොහෝසෙනෙක දුක වේදනා මැත්තේ මේ කාලවලදී ජීවත් වෙමින් සිටිනවා. மாற்ற முடியாத வியாதிகள், மாற்ற முடியாத குடி பழக்க வழக்கங்கள், போதை பழக்க வழக்கங்கள் அநேக இளைஞர்கள் இன்றைக்கு தேசத்திலே இன்னைக்கு திசை மாறிக்கொண்டிருக்கிறார்கள். අද ඒ සුව කරන්න බැරි රෝග අත්හැරන්න බැරි ඒ ඇතයිකම් වලින් නිසා දේශීය සෙනෙක බොහෝදෙනෙකු විනාශ වෙමින් සිටිනවා. இதுக்கு முன்பு இருந்ததை விட இன்றைக்கு தேசத்திலே பாவங்கள் அதிகரிக்கப்பட்டு காணப்படுகிறது. අද අපගේ දේශத்துல අධික ලෙස පාපය අධිකව දකින්නට තිබෙනවා. தேசத்தில் அநேக வாலிபர்கள் இன்னைக்கு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். අද දේශීය සිට බොහෝ තරුණ තරුණයන් සියදිවි අගි කරගැනීමෙන් සිටිනවා. இன்னைக்கு யாராலும் விடுவிக்க கூட முடியாமல் அநேக வாலிபர்கள் இன்னைக்கு மரணித்துக் கொண்டிருக்கிறார்கள். අද බෝධනක විනාශ ලබා දෙන්න බැරුව ඒ තරුණ තරුණයන්ට අද බෝධනා ජීවිතය විනාශ කරමින් සිටිනවා. நாங்கள் தேட நிம்மதியை அலைந்து இன்னைக்கு திசை மாறி நிம்மதி அற்ற நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். අද බෝධනා සැනසීමක් කොමතුව අපි ඒ මේ දුවමින් සිටිනවා. ஒருவேளை வெளியிலே சிரித்துக் கொண்டு உள்ளத்தில் அழுது கொண்டிருக்கிறோம். අද බෝධනා ඒ අඩමින් සිටිනවා. பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வசனம் சொல்கிறது. පාපයේ කුලියන මරණයයි කියලා වචනේ පවසනවා. எங்கள் வாழ்க்கையிலே பணம் இருக்கலாம், பேர் இருக்கலாம், பொருள் இருக்கலாம், எது இருந்தாலும் எங்கள் வாழ்க்கையிலே பாவம் இருக்குமென்றால் நாங்கள் நிம்மதியாக வாழ முடியாது. අද පුතල තිබෙන වස්තුව තිබෙන්න නමුත් අද මොනදේ තිබුණා පාපයේ තිබෙනවන ජීවිතේ අද සැනසීමෙන් මේ පොළවේ பாவத்தின் ජීවිතේ சம்பளம் மரணம். පාපයේ කුලියන මරණයයි. எங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வேண்டுமென்றால் අද අපගේ ජීවිතේ වෙනසක් ඇති වෙන්න ඕනේ නෝ. எங்களுக்காக மரித்த ஒருவர் இருக்கிறார். අද අපට බණට දෙන්නාස් எங்கள் කියලා வாழ்க்கையை ஜெயமெடுக்க வேண்டுமென்றால் අපගේ ජීවිතේ ජයලබා දෙන්න எங்களுக்காக அவர் மரணத்தை மேற்கொண்டார். අපගේ පාපයේ වාසය நீங்கள் ජය வேறு நிம்மதி ஒருவரிடம் உண்டு. ඔබ සැන සැනසීමෙන් ජීවමාන දෙව්ගේ நீங்கள் வேறு சமாதானம் ஒருவரிடம் உண்டு. ඔබ සැන සැනසීම දෙවිකාසින உங்கள் வாழ்க்கையோடு ஒப்பு கொடுக்கும் போது ඔබගේ ජීවිතේ කැප කරන මොහොතේ உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ඔබගේ ශෝකයේ ප්‍රීතිය බඩපත් වේවි. இயேசு வந்தது மனமாற்றம் இல்ல, மனமாற்றம் வந்தார். යේසුස් පැමිණි ආගමක් වෙනස් කරන්න නොවා මනුෂ්‍යගේ සිත වෙනස් කරන්නයි. கிறிஸ்தவம் என்பது மனம் அல்ல, அது ஒரு மாற்றம். மனம் திரும்ப வேண்டிய பாதையை காட்டுகிறது. ඒ පාපාව ක්‍රිස්තියානි කියන්නේ ඒ ආගමක් නොවා ඒ මාර්ගයේ මනුෂ්‍යව පසුදැවෙන වෙන්න පාපිස්තේ කියලා පවසනවා. இந்த மனுஷனை பிரகாசிக்கக்கூடிய மெய்யான ஒளி அவரே. ඒ ඕනම මනුෂ්‍යක ආලෝකයක් කරන සත්‍යතාවය ආලෝකයෙන් වාසයයි. இதனால் உங்களை விட முடியாத பாவ பழக்கவழக்கம் இருக்கும் என்றால் අද දවසේ ඔබට අත්හැරන්න බැරි පාපයක් එකක් තිබෙනවා. இயேசுவின் வாழ்க்கைக்கு ஒரு விடுதலை தாரும், நிம்மதியை தாரும் என்று சொல்லும்போது உங்கள் வாழ்க்கையில் ஒரு நிம்மதி உண்டு. ඔබගේ ජීවිතයේ යේසුගේ මට පාපේ ශාපේ විනාශ දෙන්නයි කියනකොට උන්වහන්සේට සැනසීම දෙන්න அவரால் සේකෝ. முடியாத காரியம் ஒன்றுமில்லை. උන්වහන්සේ මේක කිසිදු කාරණාවක් பிரியமானவர்களே, මේ මොහොතේ எங்கள் தேசத்தில் நடக்கும் நிலைமைகளை சற்று ஆராய்ந்து பாருங்கள். අපගේ දේශයේ සිදුවෙන කාරණාද සමප්පිය සෝදිසි කර බලන්න. யுத்தம் நடந்து முடிந்து இன்றைக்கு எவ்வளவு கண்ணீர் வடிக்காத தாய்மார். අද යුද්ධ අවස්ථාවක් තිබුණා පාමුරුන් කොයිතරම් අද කඳුළු සරමින් இந்த සිටිනවා. உண்மையான சமாதானம் தேசத்தில் இல்லையே. අද සැබෑ සමාදානයක් අපගේ இந்த உண்மையான நிம்மதி தேசத்தில் இல்லையே. අද සැබෑ සැනසීම දේශයේ இந்த தேசம் சாபத்தினாலும் பாவத்தினாலும் இன்னைக்கு தேசம் மூழ்கடிக்கப்பட்டிருக்கிறது. පාපේ ශාපේ නිසා දේශය විනාශ වෙන්න තිබෙනවා. இந்த பாவத்தின் சாபத்தில் மீட்டதால் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார். යේසුස් වහන්සේ ශාපේ පාපේ කුදුවන්නේ ලොවට දෙවියනේ. அவரை நீங்க உண்மையாக ஏற்றுக்கொள்ளும் போது උන්වහන්සේව අවක පිළිගන්නා இன்றைய පස්සේ நாளில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு விடுதலை. අද දවසේ ඔබගේ ජීවිතේ இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு விடுதலை. ඔබගේ ජීවිතේ මේ මොහොතේ யார் විනාශයි. அந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கீங்களோ ඔබ කවුරු කාලේ වචන අසුබෙන් உள்ளான සිටිනවා. இதயத்தில் ඔබගේ අදවතේ இயேசுவின் உள்ளத்தில் இருக்க வியாதியை நீக்கும். යේසුනේ මාගේ සර්වේ රෝග සුව කරන්න. இயேசுவின் வாழ்க்கையில் இருக்க பாவங்களை மாற்றும். ස්වාමීනි මාගේ ජීවිතේ වෙන පාපයෙන් වෙනසක් දෙන්න. உண்மையாக நோக்கி கூப்பிடும் போது උන්වහන්සේව පාදක அவர் සන්නමෝතේ. இன்னைக்கு விடுதலை தருவார். උන්වහන්සේ ඔබට නිදහස දෙන්න நான் ஒரு සානුව. தாய் ஜெபிக்க விரும்புகிறேன். ආවදස යාත්‍රා කරන්න කැමති වන්නේ. அன்பான பெருவோ தகப்பனே, ප්‍රේමවත් ස්වර්ගයේ පියාණනි. சுமாக பிரேசம் முழுவதும் நம்முடைய ரத்தத்துக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். පියාණනි මේ චුන්නාගම ප්‍රදේශයේ ස්ථිත බාර කරමි. பிரேசத்தில் வாழ்ற ஒவ்வொரு ஜனங்களும் உம்மை அறியணும். පියාණනි මේ ප්‍රදේශයේ වසන සෑම සිනගත් වාසය இந்த ஜனங்களுடைய දැනගන්න. வாழ்க்கையில் இருக்க பாவங்கள், அந்தகார வல்லமைகள் இருந்த ஒரு விடுதலை வேணும். මේ සෙනගගේ ජීවිතේ පාප අන්ධකාර බන්ධන වලින් නිදහසක් ஒரு පාන. விடுதலை உண்டு பண்ணுங்க. විනාශක ඇති කරන්න. தங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுவோம்னு விரும்புகிறார்களோ කවුරු තමගේ ජීවිතේ වෙනසක් ඇති වෙන්න அவர் வாழ்க்கையில் இந்த நாள் ஒரு விடுதலை உண்டாவதாக. ඔවුන්ගේ ජීවිතය අත්දවසේ புதிய ஜீவன் வெளிப்படுவதாக. ඔබගේ ජීවිතේ எல்லா பாவமான காரியங்களிலிருந்து සියලු පාප ஒரு விடுதலை உண்டாகும்படியாக ஜெபிக்கிறேன். විනාශක ඇති වෙන්න සියල්ල எல்லாம் ஆசீர்வாதம்
ආශිර්වාදකப்படுவதாக. ग्राम आशीर्वाद देना பேசிய பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். यीशु ने देश आशीर्वाद படித்து படித்து நல்ல பட்டதாரிகள் எழும்பட்டும் இந்த தேசத்திலே. ये देश यहाँ पर उपाधिदार वीरेवा स्वामिनी நிம்மதியாய் சந்தோஷமாய் சமாதானமாய் வாழ்ற ஜனங்கள் இந்த இடத்திலே பெருகட்டும். सतुनि सरसविन बिरलाव जीवंतன सिनगने स्थाने अधिकमेवा இந்த கிராமத்தை உங்களுடைய நாமத்தை கொண்டு செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ये ग्राम अपने अस्तन मारकुने आशीर्वाद को व्याप्त करने को यहाँ बात कियागली ஆமென். கர்த்தர் தாமே உங்களை आमीन स्वामी ना सब सिनगना आशीर्वाद करने से